നമസ്കാരം. ഒരുപാട് നല്ല മുഹൂർത്തങ്ങൾ സമ്മാനിച്ചുകൊണ്ട് ശ്രീ പ്രതാപ് പോത്തൻ സാർ നമ്മളെ വിട്ടു പോയിരിക്കുന്നു. സച്ച് എ ഗ്രേറ്റ് ആർട്ടിസ്റ്റ്, സച്ച് എ ഗ്രേറ്റ് ഡയറക്ടർ, ക്രിയേറ്റർ, നല്ല പഠിപ്പുള്ള അസാമാന്യ പ്രതിഭ. അദ്ദേഹത്തിന് സ്വരാർണവും ആദരാഞ്ജലികൾ അർപ്പിച്ചുകൊള്ളുന്നു. என் இனிய பொன்னிலாவே, பொன்னிலவில் என் கனாவே, தொடருதே தினம் தினம் துதுதுதுது, தொடருதே தினம் தினம் துதுதுது. என் இனிய பொன்னிலாவே, பொன்னிலவில் என் கனாவே. பன்னீரை தூவும் மழை, ஜில்லென்ற காற்றின் அலை, சேர்ந்தாடும் இந்நேரமே எண்ணங்கள் என்னென்னவோ, எண்ணங்களாடும் நிலை, என் ஆசை உன்னோரமே. வெண்ணீலவானில் அதில் என்னென்ன மேகம், ஊர்கோலம் போகும் அதனுள்ளாடும் தாகம், புரியாதோ என் எண்ணமே அன்பே. என் இனிய பொன்னிலாவே, பொன்னிலவில் என் கனாவே, தொடருதே தினம் தினம் துதுதுது, தொடருதே தினம் தினம் துதுதுது. என் இனிய பொன்னிலாவே, பொன்னிலவில் என் கனாவே. பொன்மாலை நேரங்களே, என் இன்பராகங்களே, பூவான கோலங்களே, தென்காற்றின் இன்பங்களே, தேனாடும் ரோஜாக்களே, என்னென்ன ஜாலங்களே, கண்ணோடு தோன்றும் சிறு கண்ணீரிலாடும், கை சேரும் காலம் அதை என் நெஞ்சம் தேடும், இதுதானே என் ஆசைகள் அன்பே. என் இனிய பொன்னிலாவே, பொன்னிலவில் என் கனாவே, தொடரிலே சுகம் சுகம் துதுதுது, தொடருதே தினம் தினம் துதுதுது. என் இனிய பொன்னிலாவே, பொன்னிலவில் என் கனாவே, துதுருரு. நமஸ்தே. அவருடைய ஆன்மா சத்கதி அடைய பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுவது உங்கள் பாலக்காட் ஸ்ரீராம் ஃப்ரம் ஸ்வரார்ணவம்
த டெம்பிள் ஆஃப் மியூசிக். நன்றி, வணக்கம்.